ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீஷோவோட ஆன்லைன் ஷாப்பிங் தான் பார்க்க போகிறோம். நான் 2 ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு இயரிங் ஆர்கனைசர், இன்னொன்று என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் காம்போ டூல். ஸோ இந்த 2 ப்ராடக்ட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு லிட் இருக்குது. நம்ம இதில் ஸ்டோர் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பாருங்க ஒரு கிளிப் மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை லாக் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி ரெக்டாங்கிள் சைஸ்ல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஷெல்ஃப்ல நீங்க ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா பிளேஸ் ஆயிடும். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு இயரிங் ஆர்கனைசர். ஸோ மீஷோவில் எனக்கு இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணதில் நான் ரொம்பவே ஹாப்பி. இந்த பாக்ஸில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஒயிட் பேப்பர், பிளைன் ஒயிட் பேப்பரை கட் பண்ணி இந்த பாக்ஸில் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளோட இயரிங்ஸ்லேருந்து அழுக்கு எதுவும் பாக்ஸில் வராமல் இருக்கிறதுக்காக நான் இதை போட்டிருக்கேன். இதில் என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இதை நம்ம ஈஸியாக அப்படி கழட்டிக்கலாம், மறுபடியும் ஈஸியாக நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இதுல இருக்கு. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. எல்லாத்துக்குமே அப்படிதான் இருக்கு பாருங்க. ஈஸியா ரிமூவ் பண்ணிடலாம் இத. இன்கேஸ் நமக்கு இயரிங்ஸ் கொஞ்சம் பெரிய சைஸா இருந்ததுன்னா நம்ம இதை ரிமூவ் பண்ணிட்டு கூட இந்த ஒரு பெரிய பாருங்க ஸ்கொயர் மாதிரி ஒரு பாக்ஸ் கிடைச்சிருக்கு நமக்கு. இதுக்குள்ள நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இயரிங்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெஸ்க்கு மேட்சா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸா நான் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் இதுல ஆர்கனைஸ் பண்றதுக்காக நான் இதை வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா 237 rupees. எனக்கு கேட்டீங்கன்னா இது ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லுவேன். ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்ப பாருங்க, நான் இயரிங்ஸ் எல்லாம் போட்டு அழகா ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் ட்ரெஸ்க்கு மேட்சா நம்ம கம்பல்ஸ் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ ஒரு பக்கம் கனிஷ்காக்கு தேவையானதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் கொஞ்சம் பெரிய இயரிங்ஸ் எல்லாம் நான் போடுறது. ஸோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும், கிளட்டடாக இல்லாமல் நீட்டாக இருக்கு. நமக்கு வேணுங்கிற இயரிங்ஸை எடுத்து நீட்டாக போட்டு போயிடலாம். ஸோ சூப்பரான ஒரு ஆர்கனைசர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் ஒரு கிச்சன் டூல் காம்போ. இதில் என்னென்ன இருக்குன்னா மொத்தம் 9 பீஸ் இருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலிக்கான் ப்ரஷ், சிலிக்கான் ஸ்பேச்சுலா, இது விஸ்கு, இது கிரேட்டர், ஒரு சின்ன சைஸ் சிசர் கொடுத்துருக்காங்க. இது நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் மசிக்கக்கூடிய ஸ்மாஷர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆயில் ஐட்டம்ஸ் நம்ம எதையாவது எடுக்கக்கூடிய ஒரு கரண்டி மாதிரி ஒரு இது, வடைலாம் நம்ம எடுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லெமன் பிழியக்கூடிய ஸ்குவீசர். அதுக்கு அடுத்தது இது ஒரு டாங். ஸோ மொத்தம் இத்தனை 9 ப்ராடக்ட் இருக்கு. 9 வகையான கிச்சன் டூல்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பொட்டேட்டோ மேஷ் பண்ணக்கூடியது. நம்ம பொட்டேட்டோ மேஷ் பண்ணிக்கலாம். பிளஸ் நம்ம கூட்டு பருப்பு அதெல்லாம் செய்யும் போது டைரக்டா பேன்லயே வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். சோ இது நல்ல ஸ்ட்ராங்கா ஸ்டர்டியா இருக்கு. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கொடுத்திருக்காங்க. சோ இது ஒரு சூப்பரான ஒரு டூல். இது நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு விஸ்கு. இதுவும் அப்படிதான் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கொடுத்திருக்காங்க. சோ ஒரு 4 ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் இது நம்ம ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுக்கக்கூடிய ஒரு கரண்டி. இது அடுத்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலிக்கான் ஸ்பேச்சுலா. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாம் செய்யும் போது ஆயில் தொட்டு நம்ம பிரஷ் பண்ணக்கூடிய ஒரு சிலிக்கான் ஸ்பேச்சுலா. இதுவும் அதேதான். நம்ம கேக் மிக்ஸ் பண்றதுக்கு மிக்ஸ் பண்ணக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணலாம். ஸோ 2 கொடுத்துருக்காங்க, ஒரு பிரஷ், ஒரு ஸ்பேச்சுலா 2. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிரேட்டர், சின்னதா ஒரு கிரேட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ஒரு சிசர். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி சிசர். நான் ஆர்டர் பண்ணும்போது பார்க்கும்போது சிசர் கொஞ்சம் பெருசா இருந்த மாதிரி இருந்தது. ஆனா இது பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப சின்ன சிசர். நெக்ஸ்ட் ஒரு டாங்கு.
நம்ம அப்பளம் பொரிச்சு எடுக்கக்கூடியது. இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப திக்கா இருக்கு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், சூப்பரா இருக்கு. அடுத்தது ஒரு லெமன் புழியக்கூடியது. ஸோ மொத்தம் 9 ப்ராடக்ட். இதுல எனக்கு ஒரு 2 ப்ராடக்ட் வந்து எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கிரேட்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தின்னா இருக்கு, இங்கெல்லாம் வந்து ஷார்ப்பா இருக்கு, எட்ஜெல்லாம் நம்ம கையில வந்து கிழிச்சிடுற மாதிரி இருக்கு. ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு சரியில்லை. ஸோ இது வந்து எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர், நான் போட்டோல பார்க்கும்போது கொஞ்சம் பெருசா இருந்தது, பட் வந்தது என்னவோ சின்னது. மற்றபடி எல்லாமே ஓகே, சூப்பரா இருக்கு. ஸோ இதான் நான் வந்து மீஷோல பர்ச்சேஸ் பண்ணது. இதோட பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 380 rupees. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீஷோட ஷாப்பிங் ஆல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு கிச்சனுக்கு தேவைப்படும், யூஸ் ஆகக்கூடிய பொருட்களை நான் வாங்கியிருக்கேன். ஸோ மீஷோவை பத்தி உங்களுக்கு தெரியும், மீஷோன்றது ஒரு ரீசெல்லிங் ஆப். ஸோ நீங்களும் வந்து இது ஒரு ரீசெல் பண்ணக்கூடிய ஆப்பை யூஸ் பண்ணலாம். ஸோ இதுல வந்து நீங்க மீஷோ ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களையும் பர்ச்சேஸ் பண்ண வைக்கலாம். ஸோ மீஷோ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து இதுக்கான ஒரு கோட் இருக்கு, நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இன்கேஸ் நீங்க ப்ராடக்ட் ஏதாவது பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா அந்த கோடை நீங்க பயன்படுத்தி நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வந்து கொஞ்சம் ஆஃபர் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பிங்கோ பிங்க் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.